அது அவங்க வெட்டி வச்சிருக்க போகிறாங்கடா. கைகள் அற்புதம் தெரியுமா? செஞ்சிருச்சு, உடனே வெட்டிட்டாரு. என்ன ஒரே வெட்டி வெட்டிட்டான். அதில் எட்டு மாடாது. எட்டாவது பிடித்து 8 மலை வெட்டாதரா உனக்கு. வெட்டிட்டாருங்க. தெரியாம வெட்டினு இருக்காங்க. கீழே ஒண்ணு இருக்கு, அதை வெட்டிதான். ஓகே இல்லையா? கத்திய புடி. கத்திய புறா வீடியோ பிடிச்சி நிக்கிறா. அப்படியே புடிடா. அவனையும் புடி. என்னை பிடிக்க வேண்டாம். சப்ப விட்டுரு. ஒண்ணு பிடிச்சிக்கிச்சு. ஓகே. இப்போ எந்த பக்கம் அவர் கல்லாத அடிங்களா? மகிழி நாக்கு உள்ள தள்ளு. ஏமியவா நண்பர் வீட்டுக்கு கொடுத்துருக்கேன். நண்பர் நீங்க என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க நண்பர்? மக்கள்கிட்ட சொல்லுங்க. மக்கள்கிட்ட சொல்லுங்க நண்பர், என்ன பண்றீங்க? புளி உடைத்து கொண்டிருக்கிறார். பழத்தெல்லாம் உரம் போட்டு நீங்களும் பண்ணிக்கு உதவுறீங்களா? உங்க கைகளை மேல பண்ணிக்கு காமெடி தராங்க. ஏறவே முடியாது. கிணத்துல நிறைய பண்ணிங்க வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இதுங்க ஏற முடியாம தவிச்சுக்கிட்டு இருக்குங்க. அப்படியே மேலே போடுறா வாஞ்சி, அவ்வளோதான். நித்திப்பா இன்னைக்கு செத்தாரு. டேய் மலைப்பாம்பு, முதல்ல நீ வந்து ஏறிடு. நித்திப்பாவை கடைசியாக காப்பாற்றிக்கலாம். அவன் இந்த ஜென்மத்தில் ஏற மாட்டான். இவனை எங்கே போகிறான்? ஒரு பண்ணியை ஒரு ஓனா காப்பாத்துது. அவ்வளோதான். இனி பும்பா தண்ணியில் தான். தேவாங்க ஒன்று தண்ணியில் கிடக்குது வரை. இவ்வளோ ட்ரைனிங் இவருக்கு கொடுக்குறாருன்னா அப்போ இவர் எவ்வளோ வேகமாக ஏறுவார்? பேர் மாற்றி மாற்றி சொல்லிக்குது பேர். பரவாயில்ல, மாசமான நேரத்திலேயும் இந்த மிருகம் எப்படி ஏறுது பத்தியா? பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மாசமான மிருகம் எவ்வளவு வேகமா ஏறிக்கிட்டு இருக்குன்னு. விடாத அனிதா, நீ வெளியே வரணும். அனிதா வெளியில வா, இந்த உலகத்தை தைரியமா ஃபேஸ் பண்ணு. இங்க போற ஜட்டி போட்ட அனிதா வேகமா வெளில வருது. ஏய் வெளியே வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கிளாப் பண்ணுங்க. ஏய் இது சரியான பாம்பாகுது. சின்ன வயசு பாம்பா.
தள்ளி விடு, அவன் உழுறா நான் பார்க்க தண்ணிக்குள்ள. ஏய் தண்ணிக்குள்ள உழுது ஃப்ரெண்ட்ஸ், இந்த பாம்பு தண்ணிக்குள்ள உழுது ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் ஏறுமா? ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அது கால் வைக்கிறதுக்கு தேடுது. அது வாழ்வாதாரத்தை தொலைச்சிட்டு எங்கேயோ அலைஞ்சிக்கிட்டு இருக்கு தண்ணியில. ஏன் கோச் இவங்களாம் மேலேயே வரக்கூடாதா? கபிலா இது உன் காலமே இல்லை, நீ தண்ணிக்குள்ளேயே இரு. ஐயோ ஏறிடுச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெள்ளாடு ஏறுது. தண்ணி பாம்பு மலையாடு, ஏய் தண்ணி பாம்பு மலையாடு மாதிரி ஏறுது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் கைத்தட்டி கொண்டாடுறாங்க. மலைப்பாம்பை காப்பாற்றும் முயற்சியில் ஊர்ஜனங்கள் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மலைப்பாம்பு கரையேறுமா கரையேறாதா கமெண்ட்ல சொல்லுங்க. பாம்பே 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 பாம்பே. ஏய் என்கரேஜ் தான் பண்ண முடியும், கையில கொடுக்க முடியாது. வைக்கிறோம். இந்த மலைப்பாம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. அந்த காட்டு பண்ணி பிடிச்சிருந்தா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே இந்த கரப்பாம்பூச்சி பிடிச்சிருந்தா என்ன பண்றது, அந்த நாயை எச்சு துப்புங்க கமெண்ட்ஸ்ல போய். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பாய் சொல்றா.